வணக்கம் சாப்பாட்டு பிரியர்களே, இது நம்ம பழைய சோறு பச்சை மிளகாதாங்க. இன்னைக்கு நாம பட்டர் பீன்ஸ் மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோஸ்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் புதுசா பார்க்கறதா இருந்தா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பிரியாணி பண்றதுக்கு குக்கர்ல 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது கூட 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இது நல்லா சூடான பிறகு இதில் 2 துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சிப்பூ, 4 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு பிரியாணி எல்லாம் சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு இதில் 4 பெரிய வெங்காயம், காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் லைட் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கின பிறகு இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கின பிறகு இது கூட 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தக்காளி சேர்த்துட்டு தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கின பிறகு இதில் 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா, 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க, நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலாவும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் பட்டர் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். நான் 50 கிராம் பட்டர் பீன்ஸ் எடுத்திருக்கேன். பட்டர் பீன்ஸ் சேர்த்துட்டு இதை 2 நிமிஷம் இந்த மசாலாவோட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு இது கூட நம்ம காளான் சேர்த்துக்கலாம். காளான் 2 பாக்கெட் காளான் நல்லா சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். காளானை 2 நிமிஷத்தில் எப்படி நாம் சுத்தம் பண்ணி கட் பண்ணுறதுன்னு சொல்கிற வீடியோ ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ காளானையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டாச்சு. அடுத்து நாம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம 2 கப்பு பிரியாணி அரிசி எடுத்துருக்கோம். 2 கப்பு பிரியாணி அரிசிக்கு 4 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் ஒரு வாட்டி லைட்டாக கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விடலாம். தண்ணி நல்லா கொதித்த பிறகு நாம் ஊற வச்சுருக்க பிரியாணி அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதில் நாம் ஊற வச்சுருக்க பிரியாணி அரிசி எடுத்து சேர்த்துக்கலாம். நம்ம வீடியோஸில் ஏற்கனவே பட்டர் பீன்ஸ் காளான் வச்சு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கும் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, புதினா தழை சேர்த்துட்டு ஒரு வாட்டி லைட்டாக கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்ல கமகமன்னு பட்டர் பீன்ஸ் மஷ்ரூம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோஸ்க்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க.